Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyi'ati a'malina. May yahdihillahu fala mudilla lahu wa may yudlil fala hadiya lahu. Wa nashhadu an la ilaha illallah wahdahu la sharika lahu. ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد بسم القلوب ودواءها وعافية الأبدان بشفائك ونور الأبصار وضيائك وعلى آله وصحبه وسلم. أما بعد، فصدق الله تعالى القرآن العظيم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. قال النبي صلى الله عليه وسلم: لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تمضوا في حماقة وزرورة في صانع أو كما قال عليه الصلاة والسلام. Para ulama kami, para tabi'in dan tabi'ut tabi'in. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal 'alim. Wa ashhadu an la ilaha illa anta wa ashhadu anna Muhammadan 'abduka wa rasuluka. Ibni dinan lana hatta wa la tawfiqi illa billah. Ughlan yakum ta'allu wa yakum ta'allu. Salatan hadhihi salamun nabiyyu. Ibrah terdapat di dalam anak Rasulullah Sallallahu Alaihi Wasallam terlebih. Abu Nuhayyah terdapat di dalam dalam terdapat wajah wajah. Utsman terdiri sama berkali kali dengan terdapat kami ini. Nabi Muhammad ini beri maklumi syahid ini. Nasun amani berdiri itu yang kita menjadi itu. Ejen dalam terdapat wajah. Amin. Terdapat dalam terdapat itu ia beri untuknya sama dengan kita. Allah melarang kita dalam berbincang. Kita dapat mana sih? Agar kita dapat kami berinteraksi dengan sama dengan orang asli kita. Itu dapat terlebih dahulu. Tawaf dengan Tawaf punya adalah jadi ada, jadi sebenar tawaf pun. Hari ini mesti yang kita tawaf pun lebih mahal. Namalah yang kita beri mahu ini adalah mukti modal. Mukti modal itu pelik ya kalau kita bina. Hari ini apa modal Allah SWT. Ini sebenar tawaf punya. Namalah mukti modal itu pelik ya kalau bina ni, nama wajib untuk Allah SWT. Inilah maksudnya, mesti korang Allah berkata, ini dah betul. Apa mungkin jenis cara korang mau, ni apa mungkin cara mereka mau, apa yang mereka terus, nama mungkin si panjang, ini resipi yang itu, ini dua resipi yang itu, Allah berkata, ini jalan dah betul. Bila nanti kita dalam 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 Nih Allah memilih, yang terbolehi tabatul berkenmu, anda bolehi tabatul wajib. Alkohol mahal. Yang pergi Allah memilih tabatul berkenmu, anda bolehi tabatul wajib. Nada takum, kemana pun tujuh sahaja. Tahu tu iman tak perlu kita. Allah terangkan kepada kita. Para orang itu guna beri tuan tuan boleh, umur itu mana beri pan. Para orang Allah yang beri mana beri ram, Allah itu sudah. Tahu tu si mata. Kami kalau beri pohon boleh, kulit pohon kalau beri pohon boleh. Pasti orang dari mana beri pohon pohon, pasti tahu tu si mata. Mana ini sendiri orang boleh, bayi itu jari itu jari sendiri. Enam kali lagi satu minit boleh, nama kita hendak ini. Abdullah bin Abdullah bin Abu Bakar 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 bin Abu Bakar
பின்ன காலையில எந்த தைரியத்தை போகுது ஸ்டோர் வரைக்கும் தவக்குள்ளோடு காலையில எந்த தைரியத்தை கழிந்து போகுது தவக்குள்ள போகுது அல்லாஹ் தருவாங்கிற நம்பிக்கை போகுது அல்லாஹ் தருவாங்க அந்த தவக்குறி காலையில வைக்கிற தவக்குறி அது மாலை திரும்புகிற போது அல்லாஹ் காரணப்பட்டாரா ஏதாவது ஏற்பாட்டை செஞ்சு ஏதாவது செஞ்சு அது திரும்பி வரும்போது வயிற்று நினைச்சிட்டு வர்ற மாதிரி அல்லாஹ் செஞ்சதுதான் நம்பிக்கையை ஒப்படைத்தவர் நடப்பதும் ஒரு தீயதை விட்டு நம்மை பாதுகாப்பதும் அல்லாஹ்தான் என்று முழுமையான கல்வியில் முழுமையாக நம்புவது நம்புவதை உண்மை கொடுத்து அதான் எந்த காரணமும் கிடையாது அதனால எதிர்கள் அல்லாதான் என்னொட்டகத்தை நான் கட்டி போட்டிட்டு தவக்கு வைக்கணுமா இல்ல எவ்வாறு அவுத்து விட்டுட்டு அல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு பார்த்துக்குவான் அப்படின்னு கேட்கிறார் தவக்குன்னா அல்லாத பொறுப்பை ஒப்படைத்தது நீ என்ன செய்யணுமோ அதை நான் ஒன்றுமே பண்ணல ஒன்னும் என்ன
அல்லாஹ் மேலதான் தவக்கல் வைக்கணும். புட்டி மீது, கேமராவின் மீது, சிசிடிவி மீது, எது மேலே அவன் நம்பிக்கை இருக்கக்கூடாது. சிசிடிவி ஒன்றுக்கு நாலு போட்டாலும் சரி கடையை வந்து தீர்க்கலாம். அதனால கைக்கு போய் கடையில காணமா இதெல்லாம் இல்லாத காலத்துல சும்மா சாதாரண லாட் வாங்கி சாதாரண ஒரு கூட்டம் வாங்கி ஒரு தட்டு தட்டு அந்த கூட அவ்வளவு நல்லது. அது மாதிரி கூட்டுட்டு போன காலத்துல கடையில இதே போகல, கடலே போகல, நல்லா இருக்கு. இப்ப ஒன்றுக்கு நாலு சிசிடிவி இருக்கு, ஒன்றுக்கு ஒன்பது லாக் இருக்கு, அதுல ஜாயின் லாக் தனி, அப்புறம் கூட்டு தனி, கண்டிப்பா போறோம். இங்கே நல்லா ஓப்பன் பண்ணி வருது, கூட்டெல்லாம் அப்படியே இருக்கு. கீழ் குட்டு குடி இருக்கு, வெளி குட்டு குடி இருக்கு, எல்லாம் இருக்கு. நட்ப கிளீனா ஓடப்பட்டு கிளீனா உள்ள எல்லாத்தையும் இருக்காரு. அதுக்கும் வழி இல்லையா இந்த சோதனை வந்ததும். அப்ப கூட்டுல நாங்கையா நமக்கு பாதுகாப்பு இல்லை, வீட்டு வெளியில தெரு விளக்குல விளக்குக்கு நேர டியூப்லைட்டுக்கு நேர இருந்து எதையோ தெரிவித்திருக்கிறது. அந்த பக்கமா அவ்வளவு கேட்டார், என்ன தெரிவிக்கலாம் இல்ல வீட்டு சாவி காணறதுக்கு தெரிவித்திருக்கேன் அப்படின்னு. சரி பாவம், அவர் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு அவரும் அவர் கூட சேர்ந்து உள்ள சேர்ந்து அந்த இடத்துல ரொம்ப நேரமா தேடுறாங்க. ரெண்டு பேருக்கு சாவியே கிடையாது. அப்புறம் அவர் கேட்டாரு, உள்ள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எங்க மிஸ் பண்ணீங்க சாவி. ஏன்னா நம்ம இவ்வளவு நேரமா தேவை இந்த இடத்துல இங்க நீங்க இருந்தா ஜங்கல கூட அனுப்பிச்சோம். அந்த அளவுக்கு தேடி இவ்வளவு நேரம் தேடி இருக்கும், இங்க இருந்தா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். நம்ம இவ்வளவு நேரம் தேடிட்டோம், தேடி இன்னும் கிடைக்கலன்னா அப்ப நீங்க இங்க மிஸ் பண்ணல, வேற எங்கேயும் மிஸ் பண்ணிருக்கீங்களோன்னு எங்க இருக்கீங்க நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்னு கூட இருந்தவர் சொன்னாரு. முல்லா சொன்னாரு, வீட்டுக்கிட்ட தான் தொடங்கும், மிஸ் பண்ணலைங்க நினைக்கிறோம் பிரச்சனை இருந்து வெளி வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதை தேடுறது என்ன, எங்க தொலைச்சமோ அங்க தேடுறது, அதை விட்டுட்டு எங்கெல்லாமோ பெற்றோம். அதுக்கு நம்ம ஆயிரம் காரணங்கள் வேற சொல்றோம், உள்ள எங்க வெளியே இருக்கோ அங்கதான் தேடணும் அப்படின்னு சொல்றோம். என்ன பிரச்சனை, ஏன் அங்க போனீங்க, நிம்மதியை தேடி போனேன், ஏன் அப்படி செய்வீங்க, சந்தோஷம் வரணுன்றதுக்காக செய்யறேன். ஆனா உண்மையிலே சந்தோஷமும் நிம்மதியும் எங்க கிடைக்குது, பிரியாணி அப்பா தக்காளி ஏறிச்சுனால வெங்காயம் விலை ஏறிப்போச்சு, கறி 500 ரூபாய்க்கு இருந்தது இப்போ 1000 ரூபாய் போச்சு, அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்க 2 வாரத்துக்கு அப்படியே எதுவும் செய்ய முடியாது. அவனுக்கு எதை பற்றி யோசனை கிடையாது, பெட்ரோல் விலை என்னாலும் சரி, டீசல் விலை ஏறினாலும் சரி, வெங்காய விலை ஏறினாலும் சரி, வாடகை வேற திடீர்னு வீட்டு ஓனர் வந்து அடுத்த மாதத்துலேருந்து 250 ரூபா 500 ரூபா கூட்டி கொடுங்க அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிட்டாரு. அத்தாவுக்கு வேற வியாபாரம் தெரியல, இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இவ்வளவு பிரச்சனையில இவருக்கு என்ன பிரச்சனைனா, எப்போ வெட்டிக்கணும் பிரியாணி போடல, இப்ப ஏன் போடல, இது ஏறது எல்லாம் இவனுக்கு பிரச்சனையா கிடையவே, ஏன் இவனுக்கு பிரச்சனை இல்லை, ஏன் பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா, புள்ள முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டை அத்தாவே அம்மாட்டையும் ஒப்படைச்சான். அருந்தி அத்தை பருவர், வல்லேந்தக்காளி அத்தை பருவர், வாடகை அத்தை பருவர், சோறாக்குறது அம்மா பார்த்துக்குவாங்க, சட்டை துவைக்கிறது அம்மா பார்த்துக்குவாங்க, எல்லாத்தையுமே ரெண்டு பேர்த்த ஒப்படைச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒப்படைச்சிட்டதுனால ரேட்டு ஏறினாலும் சரி வேற ஏறினாலும் சரி எதை பத்தி யோசனை இல்லை, நிம்மதியா சாப்பிடல, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நாம அம்மாட்ட நம்மளுடைய பொறுப்பை கொடுக்கவே இல்லை, நாம
நான் தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் தான் என் குடும்பத்தை கொண்டு போறேன், உங்களை உள்ள எடுத்துட்டேன், நான் தான் காத்தேக்கணும், நான் தான் காத்தேக்கணும், நான் தான் இப்பயே எல்லாத்தையும் நம்மளே பொறுத்த சுற்று கிட்டு சமக்கிறதுனால நமக்கு பாரத்துக்கு மேல பாரம் ஏறியே போதே தவிர நாம இந்த பாரத்தை அல்லாதான் பண்றான் இறக்கவே இல்லை. இறக்கணும் தெரியல அழகான ஒரு கதை சாதாரணமாக இப்ப நம்ம வந்து நம்ம ஏரியாலதான் போய் சேர்க்கணும், நம்ம ஏரியாவில் நமக்கு ஒரு சலூன் இருக்கும், அந்த சலூன்ல நமக்கு எப்போ வெட்டுறோம் ஒருத்தர் இருப்பான், அவங்க தான் வெட்டுவோம், அந்த சலூன் தான் போவோம், அந்த 50 ரூபாய் கூட இருக்கலாம், 100 ரூபாய் கூட இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை, நமக்கு வளமே ஒரு சலூன் இருக்கு, அந்த சலூனுக்கு போவோம், அவன் தான் வெட்டுவான், அவன் வெட்டுனா நமக்கு எந்த டென்ஷனும் கிடையாது, போய் உட்காந்து கிளம்பி தூங்கிடும், அவனுக்கு தெரியும் காரியம் எவ்வளவு குறைக்கணும் தெரியும், இல்ல சுத்தமா மலிக்கணுமா தெரியும், மீசை எவ்வளவு ஒர்க் பண்ணாம அவனுக்கு தெரியும், முடி எப்படி கட் பண்ணுவோம் அவனுக்கு தெரியும், எல்லாமே அவனுக்கு தெரியும், நமக்கு எந்த கருத்து கிடையாது, இத்தனைக்கு அந்த கடையில ஏற்றி கிடையாது, வேறு துருத்தும் மேல வேண்டுகளும் எல்லாம் பேருக்கு சுத்துற மாதிரி சுத்தும், இவ்வளவு பிரச்சனை இருக்கும், ஆனா நமக்கு தூக்கம் இருக்காதா, இம்மதியும் தூக்கம். அதே நம்ம இன்னொரு ஊருக்கு போயிட்டோம், அங்க போய் மாட்டிட்டோம், ஒரு மாதம் அங்க இருந்தோம், 2 வாரம் அங்க இருந்தோம், அங்கேயும் திரும்ப வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வரும்போது கொண்டாடிக்கு முன்னாடி அவ்வளோ வந்து அவன் செய்யாது, அதனால ஒரு செலவுக்கு போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்து இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ ஒரு புது செலவுன்னு போகிறோம், அந்த ஊரில் எந்த ஊரில் இருக்கிறோமோ எந்த நாட்டில் இருக்கிறோமோ அங்கே ஒரு செலவுன்னு போகிறோம், அந்த செலவுன்னு ஏசி போட்டு வச்சிருக்கிறான், அப்படி வச்சிருந்தான் இப்படி இருக்கலாம், பயங்கரமாக இருக்கும் உள்ள போனோம், போய் உள்ள போய் உட்கார்ந்தா அவன் புதுவா இருக்கும், அவன் போட்ட உடனே என்ன பண்ணணும்னு கேட்கலாம், என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, இங்க அப்படி இல்லை, நம்ம வாட்ட போய் உட்காருவோம், அவனே என்ன பண்ணி அனுப்பிச்சிருவான், வந்துடுவோம் காசை மட்டும் கொடுப்போம் வெளியே வந்துடுவோம், ஆனா புது இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்கலாம், நமக்கு அந்த கட்டிங்க்கு என்ன பேருந்து கூட தெரியாது, இது எத்தனை நாள் நம்பருக்கு சொல்ல தெரியாது, மிஷின் போடுவா 4 நம்பரா அண்ணன் நம்பரா கேட்கலாம், 2 நம்பரா எந்த நம்பர் தெரியாது, நம்ம பாட்டுல ஒரு நம்பர் சொன்னா அது வேற மாதிரி போயிடும், இவ்வளவு பிரச்சனை இல்லை, அவன்கிட்ட ஏதாவது புரியுற மாதிரி சொல்லி எப்ப இப்படி எல்லாம் வெட்டு இப்படி எல்லாம் சரி பண்ணு எல்லாரும் சொல்லி முடிச்சு உட்கார்ந்தாலும் அவன் எடுத்து பிளேட் எடுத்தவனே அவனுக்கு தெரியுது, தெரியாத வேற ஏதாவது சொல்லிடுவோம், ரொம்ப குறைஞ்சு விடுவோம், இப்படி ரொம்ப என்னவா இதுல ஏசியில உட்கார்ந்து தூக்கம் வர மாட்டேங்குது, வெட்டு கொடுக்குது, அது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் போகும்போது ஆயிடுச்சு, இங்க சாதாரண ஒரு கடையில பேன் கூட இல்லாத கடையில நிம்மதியா தூக்கிட்டே தேவைப்பட்ட நாம எங்க இன்னொரு இடத்துல ஏசி ஹால்ல உட்கார்ந்துருக்கோம், ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்கோம், வேர்த்து போட்டது நிம்மதி இல்லை, ஏன் என்ன காரணம், இங்க இந்த சலூன் கரக்காரங்க நாமதனாக முழுசா ஒப்படைச்சோம், நீதான் போ என்ன வேணும் இவங்க நம்ம முழுசா ஒப்படைச்சோம், நீ என்ன தெரியும், நான் எப்படி தாடி ஊற்றுவேன், நான் எப்படி மீசை ஊற்றுவேன், நான் எப்படி எல்லாமே மனம் தெரியும், அதனால அவர்கிட்ட எல்லாம் பொறுப்பு ஒப்படைத்ததுனால நமக்கு ஃப்ரீ, நமக்கு நிம்மதி தூங்கிட்டோம், இங்க அப்படி இல்லை, எதையுமே அனுபவ குறைகள் எதை தூக்கி எப்படி பண்ணுவான் என்ன செய்வான், நாமளே எல்லா பொறுப்பையும் தலை மேல தூக்கி வச்சதுனால இங்க நிம்மதியா இருக்க வேண்டிய இடத்துல நிம்மதி இல்லை, இதுதான் தப்பு, என்ன செய்யணும்னா நம்முடைய பிரச்சனைகளை அந்த அர்த்தம் புதுசா ஒப்படைகிறது, அல்லாதான் பாக்கிறான், அல்லாதான் செய்யறான், அல்லாதான் அப்படி ஒப்படைக்கணும், அப்படி ஒப்படைச்சா தான் நமக்கு நிம்மதி கிடையாது, அப்படி ஒப்படைக்காம பாதி எங்க பாதி இங்கன்னு வச்சாலும் சரி, நம்ம தலைமையிலேயே தூக்கி வச்சுட்டு ஆகலாம் சரி, அது பிரச்சனையா அர்த்தம் எதுலாம் தவக்குள் குரான் அல்லாத வச்சாலும் சொல்லலாம், சூரத்துல பூதுல 123வது ஆயிரம் முடியுமா இல்ல
அல்லாஹ்வுக்கு தக்கிர்கிட்ட பின்னாடி சலாம் கொடுக்கணும் தெரியாது. சலாம் கொடுக்க வைக்கிறவ யாரு? பயந்துட்டே சொல்லும் அல்லாஹ்வுக்கு தக்கீர் கட்டவுன்னு ருக்கு போகும் திடீர்னு அப்படியே சாந்தி போகும். சமையல்லா என்ன விதானம் அப்படியே தீ கொடுக்கணும் தொப்புன்னு சரிதாரணும் அப்படியே போக விடுவோம். இப்படி நினைச்சுக்கிட்டே சொல்லா அவங்க சொல்லியாருமா நிம்மதி இருக்குமா சொல்ல முடியுமா? அப்ப தக்கீர் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சோம்? தக்பீர் கட்டுற சலாம் கொடுக்க வைக்கிறது ஒன்று. அதுக்கு பின்னாடி அது வரைக்கும் எனக்கு ஹயாத்தை கொடுத்து வச்சு அது வரைக்கும் எங்க பாம்பு எதிரில் வரக்கூடாது, வண்டி வரக்கூடாது, கொசு கடிக்கக்கூடாது, பாம்புக்கெல்லாம் போயிட்டு பெருசா ராகத்தை தக்கீர் கட்டி நிற்கிறோம். திடீர் வண்டி தொப்புளுக்கு மேலே உளுந்த ஸ்பீட சொல்றோம் நம்ம பார்த்து வருது. இப்பமா நாளைக்கு தொழுதுங்களா இன்னைக்கு கொண்டு தக்கீர் வந்து சொல்ல ஒரு ஆறு பெருச்சு ஒரு வண்டி கீழே இப்ப தக்கீர் கேட்டோம் சலாம் கொடுக்க முடியாம போயிடுச்சு. ஏன் வள்ளி விழுந்துச்சு விஷயத்தே கட்டுச்சு. இப்ப நம்மளால தக்கீர் கேட்டுனேன் கண்டிப்பா நான் சலாம் கொடுப்பேன் சொல்ல முடியுதா? சொல்ல முடியாது. அப்ப நம்ம தக்கீர் கேட்டுனா சலாம் கொடுக்க வைக்கிறவன் சொல்றீங்க மனசு வரைக்கும் கொண்டு போய் மனசுல பதிய வச்சு அதை அவனுடைய அமலாக மாத்துறது நானா அழகிட்டவர்கள். அது தெரிஞ்ச அல்ல ஏன் அழகிட்டவர்கள் தாவா தாவா இருக்கிறோம் அடுத்தவர்களுக்கு மாற்றத்தை சொல்றோம் அடுத்தவர்களுக்கு செய்யறோம். இப்போவும் செய்யறது மட்டும் நம்ம அதை மாத்துறது அவனுடைய சொல்ல அவனை மாத்துறது அவன் நண்பனுக்கு கொண்டு வர்றது இது எல்லாமே அழகிட்டவர்கள் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அவங்களுக்கு நீங்க தீர்த்து சொல்றீங்க
திருப்பி சொல்ற இடத்துல நீங்க இருக்கிறீர்கள். அப்ப அவர்கள் பிரச்சனைக்குரிய விஷயத்தை உள்ளத்தில் கொண்டு வந்தால் இல்லாம அதுல எது சரி அங்கே சாதகபாதகங்கள் இல்லாம எது சரியோ அதை நீங்க சொல்லுங்க, அது உங்க மேல கடமை. ஆனா உப்புமோகம் இல்லல்லா தீர்ப்பு வைக்கிறது யார்தான்? அல்லாஹ். நாம் என்ன இல்ல என் தீர்ப்பு சொல்லல, அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நான் சொல்வேன், நான் சொல்ற வேலை மட்டும்தான். தீர்ப்பு சொந்தக்கார யாரு? அப்ப அல்லாவிடத்தில் உப்புமா ஒப்படைச்சிருங்க, தீர்ப்பை ஒப்படைச்சிருங்க. ராஜக்கும் அல்லாஹ் நம்பி அழகித்த வர்க்கு அவன் மீதே பொறுப்பை ஒப்படைக்கிறேன், அவன் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவன் என்று உட்கும்போ ஏதாவது தீர்ப்பு வைக்கிற நேரத்திலேயும் யாருக்கு தவிர்த்து வைக்கணும்? அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படையுங்கள். மூணாவது சூறா 160 அல்லாஹ் சூறா. உதவி செய்து விட்டால் உங்களை தோக்கடிக்கிறதுக்கு எவனும் கிடையாது. முடிவு பண்ணிட்டா சமன் செல்லது என்றும் என்றாது. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு உதவி செய்யறது யாரு? நீ நினைக்காதீங்க நாம இங்க படையாற்றோம், நாம அப்படி செஞ்சிருவோம், நாம இப்படி செஞ்சிருவோம், எனவே கிடையாது. இல்ல அதே மாதிரி சட்டங்கள் எல்லாம் இனி நம்ம அதிகமா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. எப்ப இருக்குண்டான வாழ்க்கைகள்லாம் எப்ப வரும் தெரியாது. நம்முடைய இஸ்லாமிய சரீரத்தை மார்க்கத்தை பின்பற்ற முடியாத சூழல் வருகிற போது நாம் அநீதிக்குரியவர்கள், நமக்கு மேல அநியாயம் செய்யப்பட்டு கொண்டே செல்லிக்கிட்டே இருந்தார். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் தர்க்கம். அது நியாயமா நீதியா அது தேவையே இல்லை. நாங்க பெரும்பான்மை அப்படிதான் செய்வோம். இஸ்லாம் வந்து அது எதிர்ப்பு இல்லைன்னா போகும். இதான இப்படி ஒரு சூழல் வருகிற போது இது தேவைப்படலாம். வல்லமையின ஆதரவு இல்லாத இருந்தாலும் நாமும் நீங்கள் அநீதி இழைக்கப்பட்ட பிறகு அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையை ஷரீஅத்தை நிறைவேற்றுவதற்காக ஒருவரை ஊருக்கு போனார், நாட்டை விட்டு நாட்டுக்கு போனார். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவார். நாளை மறுமையிலேயும் இதை விட சிறந்த அந்தந்துள்ள வாழ்க்கையை அல்லா தருவார். இது சொல்லிட்டு லவ்காவும் யாரமோ நல்லதையும் எதவர்களும் இதை யார் அறிவார்கள், இந்த அறிவு யாருக்கு இருக்கோம், எப்படி இதை செய்வார்கள் என்றால் யார் பொறுமையாக இருந்து பிரச்சனை வருது கஷ்டம் வருது எல்லாமே தெரியுது, தெரிஞ்சும் பொறுமையாக இருந்து பாதுகாத்தவர்களும் செய்யறதெல்லாம் அல்லாதான் செய்யறதெல்லாம் நம்முடைய ஏதோ நம்முடைய தவறுகள் நாம பண்ற அநியாயம் நமக்கு எதிராக வசனத்துக்கு உட்பட்டு இது எல்லாமே யாரோ அவனா வந்ததில்லை, நாமளா கிளம்பி விட்டது, நாமளா அவனை வரவேற்றது. நான் பல தடவை உங்களுக்கு சூத்தகமாகவும் சுட்டிக்காட்டியிருக்கேன், பகிரங்கமாகவும் சொல்லியிருக்கேன். அதனாலதான் முன்னோர்களை நம்ம இன்னைக்கு பாராட்டும். நாம இன்னைக்கு எல்லாத்தையும் பேசுறதுக்கு இல்லை, முன்னோருடைய வெளியே என்னன்னா எதை எங்க எப்பப்ப பேசணுமோ அதாவது அந்த அப்பப்ப பேசணும். அந்த புத்திசா இருக்குண்டான எல்லாத்தையும் பேசப்படுறது. அது புத்திசாலிக்கு உண்டான அடையாளமே கிடையாது, அறிவாளிக்கு உண்டான அடையாளமே கிடையாது. நாம என்ன முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அறிவாளி யாருன்னா அவன்கிட்ட என்ன கேட்டாலும் சொல்லுவான், அறிவாளி யாருன்னா அவனை எங்க விட்டாலும் என்ன வேணாலும் பேசுவான். தப்பு. அறிவாளி யாருன்னா இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது.
எந்த இடத்துல என்ன பேசணுமோ ரசம் பேசணும். நாம அதை மறந்து பகவான் ஆயிட்டு நாம நம்மளை பத்தி பல்ல சுத்தி பார்த்த நாட்டம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்மளை பத்தி நாம குறை சொல்றது எல்லாமே யார்த்ததா வெளியில சகோதர சமுதாயத்தை சார்ந்தவன் செய்வோம். அவன் கிட்டே நீங்க ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டா, நான் இதை செய்ய போறேன், நான் இதை பண்ண போறேன் என்று நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டாலே கதவக்கல் அல்லா அல்லா தவறுகளுக்கு அச்சுக்கு போகணும் ஆசிரியர்கள் யாரா அச்சுக்கு போகணும்னு ஆசிரியிருக்கேன் என்னை கூட்டு போகணும் போகணும். எப்ப ஆசிரியோம் அஞ்சுக்குதான் கையில இல்லை, பண்ணவே இல்லை, ஆசையே இல்லை, ஆனா ஆசை மட்டும் இருக்கு. என்ன அச்சுக்கு போகணும் எங்க ஆசை இருக்குது. காலச்சூழலும் வந்து வர மாட்டாங்க, கொரோனா இது போகக்கூடாதுங்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா அவங்க ஆசை இருக்கு என்ன இருக்கு, நாட்டிலேருந்து போகக்கூடாதுன்னு சொல்லட்டும், என்னால போக முடியாதுன்னு விஜயகாரனாலே நான் இருக்கட்டும், ஆனா எனக்கு ஆசை இருக்கு, நான் அச்சுக்கு போகணும் என்கிற ஆசை இருக்கு. இந்த ஆசை இருந்தா ரொம்ப பேரு இப்பதான் வளர்ந்தா கணக்காரு, இப்பதான் இருக்கிற கஷ்டப்பட்டது, இவங்க தான் அடிப்பீடு இருப்பாங்க. ரொம்ப பழகாரங்கள் இருந்து அதுல பாருங்க, ரொம்ப பேரு அடிக்கு போகாதவங்களாலே இருப்பாங்க. முகலாயர்கள் பாக்குறவங்கள நாட்டையே ஆண்டாங்க, ஆனா ரொம்ப பேர் அடிப்படையை பாக்கியமே இல்லாமலே சொல்லுறாங்க. அப்படி இது ஒரு பாக்கியம். என்ன காரியத்தை முடிவு செய்தாலும் அந்த காரியத்தை யாருக்கும் முதல்ல ஒப்படைக்கணும், பத்து மக்கள் அளவுலாம் அல்லாஹ் ஒப்படைங்க. உங்க எட்டு மக்கள் அளவுலாம் ஒரு பதார்த்தத்தை மூணாவது அல்லா சொல்லுவாங்க, உங்க எட்டு மக்கள் அளவுலாம் யார் அல்லாவிடத்தில் பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்களோ அப்ப அல்லாஹ் அரசு போதுமானவன். சரி, அல்லாஹ் நம்ம பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம், பொறுப்பு ஒப்படைச்சு நம்ம பார்த்த வீட்டுல உட்காந்து சாப்பிட்டு இருக்கலாமா, என்ன அது வாழ்க்கை நடந்துமா, பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நாம என்ன முயற்சிகள் செய்யணுமோ அதை செய்யணும். அது காரணம் இந்த உலகமே காரணத்தை வச்சு இயங்கக்கூடியதுதான் அப்படின்னு நல்லா இருந்துட்டான். நம்ம தொடர்ந்து பேசிக்கிறோம்ல, ஷிஃபாவை கொடுத்துறது அல்ல, அதை ஊசி போட போகணும், சும்மா வீட்டிலே உட்கார்ந்து தொடர்பு போயிடணும் அப்படின்னு போகாது, போகாது இல்லை அந்த இடத்துல போகும், நான் நினைக்கிறேன் வீட்டுக்கு வீட்டுக்கு போனவன் இதெல்லாம் ஒரு பேரை
நீங்க ஏன் உண்மையாக இருக்கும்போது எப்படி அல்லாஹ் பயந்து இருக்கிறீங்களோ, எப்படி சொந்தத்தின் மீது ஆசையோடு இருக்கிறீங்களோ, எப்படி நல்லத்தை பயந்து இருக்கிறீங்களோ, இப்படியே நீங்க வெளியிலையும் இருக்க ஆரம்பிச்சுட்டாம்பனத்துக்குள் நீங்கள் நடந்து போகிற பாதைகளில் மலக்குமார்கள் வந்து உங்களிடத்தை உசாமரா செய்வார்கள். நடக்கும் எப்ப நாம் அப்படி இருந்தா, அதான் நான் சொன்னேன் ஊசியே போறாம போகும். எப்ப போகும்? நாம் அப்படி இருந்தா, நாம் அப்படி இல்லை, அதுதான் நாம அந்த அளவுக்கு ஒரு பெரியாளா நாம இல்லை, அதனால ஊசி போடுவது. அதே மாதிரி வெறும் தவறுகள் மட்டும் வச்சுட்டு இருந்தா சோறு கிடைக்குமா? கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது, கிடைக்கும். ஆனா அந்த ஸ்டேஜில் நாம இல்லை, அந்த ஸ்டேஜில் நாம இல்லை, அதனால நாம முயற்சி பண்ண வேண்டியது. உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க முயற்சி செய்யும் முயற்சி செஞ்சாலும் கிடையாது. சொல்றீங்களா? சொல்றீங்க முடிச்சீங்களா? சும்மா முடிஞ்சுதான் போங்க, போய் பொருளை தேடு, தேடுறது மேற்கிறாங்க. அப்படி தேடும் போது அதான் தருவான், நல்லா வரக்க செய்வான். இதெல்லாம் அவங்களுடைய தவறுகளின் காரணத்தினால் கிடைக்கும். எந்த ஆகும் தொடாமல் கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமானவன் அவங்க அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்ன எந்த நான் கல்யாணம் முடிக்கல, எல்லா ஆணும் என்ன சொல்றத, ஆனா எனக்கு நீ ஒரு ஊதி என்னை கர்ப்பம் ஆகிட்ட. இப்ப என்னை பார்க்கறவங்கெல்லாம் வித்தியாசமா பார்ப்பாங்க, கண்ட கண்ட பேச்சுக்கள் எல்லாம் பேசுவாங்க, இதோட எப்படி நான் இருக்க முடியும்னு தன்னுடைய இயலாமைய அல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா கிளம்புங்க, இந்த ஊர்ல இருக்க வேணாம், கிளம்பு. கிளம்பி ஒரு இடத்த சொன்னான், அங்க போங்க. அங்க போனா அங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல போய் ஒதுங்க. அந்த மரத்தை புத்தி இணைக்கு விஜிதிக்கு நல்லா அந்த பேச்சு மரத்தினுடைய அதிபாகத்தை பிடித்து உடுக்கினால் அது வளர்ந்தது. அல்லாதான் அனுப்பலாம், அங்க போங்க, அந்த மரத்து கீழே போய் படுங்க, அந்த மரத்து கீழே இருங்க, அங்க உங்களுக்கு பதினாம் பாக்குற ஏற்பாடுலாம் நான் செஞ்சு கொடுப்பேன், அங்க போனா உங்களுக்கு பழங்கள் கிடைக்கும், சோறு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அனுப்பலாம். இவ்வளவு வேலை செய்யறாங்களா, பழத்தை போக முடியாதா? ஆனா அதான் சொல்றான், ருசி இலைக்கு விஜித்தி நல்லா நீங்க அசைக்கணும், சும்மா இருக்கிற கலவே வா, என்ன சொத்தமா சொத்தம்னா அது நடக்கும், மனசுலாம் வரும். கிளம்பி நேரம் நாட்டுக்கு போயிட்டேன்,
காட்டில் போய் மரத்துக்கு மேலே ஏறி உட்காரு, மரத்து மேலே ஏறி உட்காருக்கு, எனக்கு அதுதான் இருக்கு கருத்து பார்ப்போம் எப்படி தருதான் பார்த்தா. நான் முயற்சி பண்ணுவாங்க எங்கேயும் சாப்பாடு எதுவுமே செய்ய மாட்டேன், மேலே ஏறி உட்கார்ந்து அதெல்லாம் எனக்கு எடுத்து தரத்தான் எப்படி தரலாம் பார்ப்போம். முழு நம்பிக்கை கரெக்டாக பண்ணலாம், யாருமே எனக்கு சொல்ல முடியாது, யாரும் எனக்கு பத்தியாக முடியாது, அல்லா மட்டும்தான் எனக்கு பத்தியாக முடியும் அப்படின்னு மனசுக்கு மேலே ஏறி உட்காந்துட்டார். அந்த வழியாக ஒரு வியாபாரத்துக்கு வந்து வியாபாரத்துக்கும் இவர் ஏறி இருக்கிற மனசுக்கீழ ரெஸ்ட் எடுக்க உட்கார்ந்து, ரெஸ்ட் எடுத்து உட்கார்ந்தவங்க சமையலுக்காக சாப்பாடு எடுத்துக்கொண்டாங்க. சாப்பாடு நல்ல நிலைமைக்கு வந்து சாப்பிடும் போது ஒரு கொள்ள நடந்துட்டு வந்துச்சு. இவங்க சாப்பாடை பார்ப்பாங்களா பொருளை பாதுகாக்க பார்க்கணும் வியாபாரத்துக்கு, இந்த வியாபாரத்தை பொருளை பாதுகாக்கிறதுக்காக இந்த பொருளை கொடுத்ததுலே நாங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக இருக்கிற பொருளை மட்டும் எடுத்துட்டு சோறு விட்டு கொண்டு ஓடிட்டாங்க. சாப்பாடுலாம் விட்டுட்டு இவங்க ஓடிட்டாங்க, கொள்ள கொடுத்த வந்துச்சு வந்தா இவங்க எச்ச போயிட்டாங்க ஓடிட்டாங்க. மத்த எடுத்து அப்படின்னு பெரிய கவலை, சரி பரவாயில்ல போனது போனா எங்க குழந்தையாவது இருக்க போனாங்க அப்படின்னு அடையாளம் சாப்பிடுவோம் இது இருக்குது அப்படின்னு நினைச்சு அதை பங்கு வச்சுன்னா ஆளுக்கு இன்னும் சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் சைத்து போட்டு பெரிய சாப்பிடுறதுக்கு தயாராகிறாங்க. அப்ப பார்த்து நேரே இருந்து ஒரு குருவி ஒரு பழத்தை கீழே போட்டுச்சு, நேர ஒரு தச்சு வந்து வந்துச்சு உள்ளதான போகும் ஆதாயத்துக்கு மேல பார்த்தா ஒரு ஆள் தான் பழத்தை போட்டு வந்தேன். கோபத்துல என்ன செஞ்சான், اللهم صل على محمد.
sallallahu alaihi wasallam sallallahu ala muhammad sallallahu alaihi wasallam sallallahu ala muhammad ya rabbi sallallahu alaihi wasallam. Assalamualaikum.